இன்றைக்கி மார்னிங் அழகாக கதவை திறக்கலான்னு ஜன்னல் திறக்க போனால் அங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பட்டாம்பூச்சி இருந்தது. சரி அது எப்படியாவது வெளியே திறப்பணும் நானும் சொல்லி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் வெளியே போகலை. உள்ள செடி வளர்க்குறதால என்னமோ அது வந்து அப்படியே இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் எப்படியோ கஷ்டப்பட்டு அப்படியே அனுப்பிட்டேன். ஸோ இன்றைக்கி காலையை இப்படி தான் எங்களுக்கு ஆரம்பிச்சிச்சு. வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு சண்டே, ஹாப்பி சண்டே எல்லாருக்கும். வெல்கம் டு ரம்யா டுடே. ஸோ இன்னைக்கு என்னென்னலாம் பார்க்க போறோம்னா, நான் ஒரு 3/4 கிலோவுக்கு வந்து நண்டு வாங்கியிருக்கேன். ஸோ நண்டு வந்து எப்படி க்ளீன் பண்றது, எப்படி கிரேவி அழகா செய்யறது அப்படிங்கறத பார்ப்போம். கிரேவி செய்யறது வந்து ரம்யா ஃபன்ஃபுட்ல வந்து நான் போட்டுருவேன் ரெசிபி சேனல்ல. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அன்பாக்சிங் இருக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லான திங்ஸ் நம்மளுக்கு. ஸோ அதை வந்து எவ்வளோ ரேட்டு, எங்கே வாங்கினேன், எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அது வந்து வீடியோக்கு லாஸ்ட்ல வரும். ஸோ இன்னைக்கு நான் என்னென்ன பண்ண போறேன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க, காலையில இருந்து நான் என்ன பண்ணேன்னு பார்க்கலாம். காலையில இருந்து பார்த்தீங்கன்னா டீ காஃபிலாம் குடிச்சிட்டோம். சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன். ரசம் வந்து ஒரு பக்கம் பண்ணியிருக்கேன். ரசம் ஆயிடுச்சு, டிஃபன்லாம் முடிஞ்சிருச்சு. இது வந்து நண்டுக்காக நாங்கள் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ கஞ்சி வந்து இப்போ ஒரு 10:45 ஆகுது. ஸோ ஒரு 11 o'clock ஒரு ஹெல்த்தியாக ஒரு ட்ரிங்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்து மாவு கஞ்சி வந்து நான் காசு வச்சிருக்கேன். எனக்கு பாப்பாவுக்கும் எங்கள் வீட்டில் இருக்க எல்லாரும் குடிக்கணும் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் என்னென்ன ஒர்க் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி பூண்டு விழுது. நான் சொன்னேன் இல்லையா, சண்டே ஆனால் நான் ப்ரிப்பேராக அன்னைக்கு வாரம் ஃபுல்லாக என்னென்ன தேவையோ பண்ணி வச்சிருவேன். ஸோ இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுக்கிட்டேன். இது பார்த்தீங்கன்னா பூண்டு. ஸோ பூண்டு வந்து இது ஃபுல்லாகவே இருக்கும். இந்த வாரத்துக்கான பூண்டு நான் அழகா உரிச்சு வச்சாச்சு. இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, இதுக்கப்புறம் என்னென்ன ப்ரிப்பரேஷன் பண்ண போறேன் அப்படிங்கறது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நண்டு எப்படி கிளீன் பண்றது பார்க்கலாம் வாங்க. நண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிலோக்கு வாங்கியிருக்கேன். ஸோ 1 2 3 4 நண்டு தான் வந்திருக்கு. முழுமையாக போட முடியாது. ஸோ அதனால் ஆஃப் போட்டுப்பேன். ஸோ இதை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ரப்பர் போட்டு தான் மூடி கொடுப்பாங்க நமக்கு. ஏன்னா உயிரோடு இருக்க நண்டு தான் பிடிப்பாங்க. கொஞ்சம் சேட்டை பண்ணும் போல் இருக்கு. ஸோ இங்கே இருக்க இந்த இது நமக்கு தேவைப்படாது. ஸோ அதனால் முடிச்சு எடுத்துடணும். தேவையில்லாத பாட்டு. இதுலேயும் இந்த கால் முடிச்சு இப்படி எடுத்துருவேன். இதுலேயும் இந்த கால் முடிச்சு ஃபஸ்ட்டு 2 காலை இதுலேயே முறிச்சு எடுத்தாலே வந்துடும். ஸோ இதுலேயும் முறிச்சு இப்படி எடுத்துடணும். அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து நண்டோட காலுங்க மட்டும்தான் இருக்குது. இப்போ நண்டை இந்த பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொடுக்கு மாதிரி இருக்கும். ஸோ இதை தான் நம்ம வந்து இப்படி எடுக்கணும். பாதியை பிட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறது இப்படி எடுக்கணும். ஸோ எடுத்திங்கன்னா அதோட கொழுப்பு, இந்த பேட் திங்ஸ்லாம் வந்துடும். ஸோ இதில் இது மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒன்று. ஸோ இது நமக்கு தேவையே படாது. ஸோ இது எடுத்துடணும். ஸோ உள்ளே இருக்க இந்த ஆரஞ்சு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்துடணும். ஸோ இந்த பக்கம் இருக்க அந்த இதையும் எடுத்துடணும். அவ்வளோதான், க்ளீன் பண்ணதே முடிஞ்சே போச்சு வேலை. ஸோ இதை நல்லா அந்த டேப்பில் வச்சு நம்ம கழுவினோம்னா இன்னும் நல்லா பர்ஃபெக்டாக க்ளீன் ஆகிடும். இருக்கிறதுலே நண்டு ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். எனக்கு வந்து எறா தான் டஃப் கொடுக்கும், மீன் லைட்டாக டஃப் கொடுக்கும். மீன் நான் ஏன் நிறைய வாங்க மாட்டேன்னா, எங்கள் வீட்டில் மீன் சாப்பிட மாட்டாங்க. பாருங்க, இதுவே பெருசு. ஃபஸ்ட்டே நம்ம அந்த கால்லாம் உடைச்சிக்கலாம். மொத்தம் இதுக்கு வந்து 5 கால் இருக்கும். 5 காலில் இது ரொம்ப கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது உடைச்சிட்டோம், இது உடைச்சிச்சு, இது உடைச்சாச்சு. இது மட்டும் நீண்டுக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த ஆரஞ்சு கலர் ஃபுல்லாக எடுத்துட்டு எப்பயும் போல் இந்த பிளாக் கலர் இதெல்லாம் எடுத்துடணும். குட்டி குட்டியாக இருந்தால் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இது கொஞ்சம் லைட் பெருசு, அதனால்
இனி வந்து குளிர்காலம் அப்படின்றதால நண்டு சீசன் நிறைய இருக்கும். ஸோ நண்டு ஈஸியாக வாங்க கிடைக்கும். இவ்வளோ வேஸ்டேஜ் இருக்கு, நம்மளுக்கு கிடைச்சது பார்த்தா இதுதான். ஸோ இப்போ இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க. அவ்வளோதான், நண்டு எல்லாத்தையுமே கழுவிட்டோம். இப்போ நண்டை வந்து ரெண்டு ரெண்டாக வெட்டிக்கலாம், ரொம்ப பெருசாக இருக்கு. அவ்வளோதான். நான் காலை உடச்சி போட்டுற போகிறேன். நண்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சாச்சு. இந்த நண்டுல நம்ம ஸ்மெல் வரக்கூடாது அப்படின்னு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட போறோம். பெப்பர் வந்து கொஞ்சம் போட போறோம். ஸோ இது நல்லா எங்கள் அம்மா இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் வேலை பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ எனக்கு ரொம்ப வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க, நான் ரேஷன் கடையில் போய் பருப்பு, அரிசி, எண்ணெய் அதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதெல்லாம் புடச்சி நல்லா சுத்தம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கடையில் வாங்கினோம் இல்லையா அந்த துவரம்பருப்பு. ஸோ அந்த துவரம்பருப்போட நம்ம ரேஷன் கடையில் வாங்கின துவரம்பருப்பை கலந்துருவாங்க. 1 கிலோ 1 கிலோ அப்படின்னு 2 சேர்த்து கலந்துருவாங்க. கலந்து நான் எப்போவுமே யூஸ் பண்ணுற அந்த டப்பாவில், அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அந்த டப்பாவில் கலந்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி கலந்து நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ நீங்களும் ரேஷன் பருப்பு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது எத்தனை பேர். ஸோ ரேஷன் பருப்பும் கடை பருப்பும் நான் கலந்து தான் சாம்பார் வைப்பேன். அப்போ என்ன ஆகும்னா கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கும், சாம்பாரும் கொஞ்சம் நல்லா வரும். நிறைய அடிக்கடி பருப்பு வாங்க வேண்டிய அவசியமே வராது. இன்றைக்கி வந்து ஒரு பார்சல் வந்தது. எங்கேருந்து பார்த்தீங்கன்னா மீஷோவில் இருந்து. ஆக்சுவலாக நான் ஆர்டர் போட்டிருந்தேன், எனக்கு இல்லை, எங்கள் மாமியார். அவங்க கேட்டாங்க, இது பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது, இது எனக்கு ஆர்டர் பண்ணி கொடுனாங்க. சரி ஓகே ஆர்டர் பண்ணேன். நான் எப்போவுமே வந்து கிச்சன் ஆர்கனைசேஷன் அந்த மாதிரி தான் நிறைய டூல்ஸ்லாம் வாங்குவேன். இந்த மாதிரி நான் வாங்கினது கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். எனக்குமே இது வாங்கலாமா வேணாமா நான் யோசித்தேன். இது வந்து பார்த்தோன்னே ரொம்ப சூப்பராக இருந்தது. இனிமேட் நம்மளும் வாங்கணும் ஒரு செட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் மாமியார் இதையும் நீ யூஸ் பண்ணிக்கோ அப்படி தான் சொன்னாங்க. நீ போட்டுக்கோ நானும் போட்டுக்கிறேன் அப்படின்னாங்க. ஆனால் நான் பார்க்கவே அழகாக இருந்தது. மேலே பார்த்தா விநாயகர், கீழே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி, நடுவில் வந்தீங்கன்னா க்ரீன் கலர் அந்த பேர்ல் வச்சு மாங்காய் மாதிரி டிசைன் போட்டிருந்தாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருந்தது, ட்ரெடிஷ்னல் லுக்காக இருந்தது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 269. இது வந்து மீஷோவில் வாங்கினா குவாலிட்டி சூப்பராக இருக்குது. நான் இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ தேவைப்படுறவங்க போய் வாங்கிக்கோங்க. மீஷோவில் தான் இருக்குது, இல்லை மற்ற டிசைன் கூட இருக்கும் மீஷோவில். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். நான் எப்பவுமே காசு கொடுத்து அவ்வளோ சீக்கிரத்தில் வாங்கிட மாட்டேன். இனிமேட்டு வாங்கலான்னு ஆசையாக இருக்குது. ஸோ இது ரொம்ப அழகாக இருக்குன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஈவினிங் வந்து பாப்பாவை நாங்கள் பார்க் கூட்டு போனோம், ஜாலியாக விளையாடினோம். ஸோ இன்றைக்கி எங்கள் நாள் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.